ஹாய் கைஸ், மும்பை ராணி பார்க் யாராவது போயிருக்கீங்களா சொல்லுங்கள். உங்களுக்காக மும்பை ராணி பார்க்கிலிருந்து ஒரு வீடியோ. முதலை படுத்துக்கின்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக முதலை அருமையாக படுத்துன்னுக்குது. அந்த பக்கமாக ஒரு முதலை படுத்துங்குது, தண்ணி உள்ள சரியாக தெரியல, இது மேலே படுத்துருக்கு மட்டும் தான் தெரியுது. கிளிகள், பல விதமான கிளிகள் வந்து நான் இது வரைக்கும் பச்சை கிளி மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் ராணி பார்க்கில் வந்து பல வகையான கிளிகள், என்னென்ன கலரில் கிளிகள் இருக்குது, சாம்பல் நிறம் கிளிகள் இருக்குது. கிளிகள்லேயே நிறைய வகையான கிளிகள்லாம் இருக்குது போல் இருக்குது. அப்போ தான் தெரியும் எனக்கு இவ்வளோ வகையான கிளிகள் இருக்குதுன்னு. ஆனால் நம்ம நாட்டில் வந்து பச்சை கிளி தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வெளிநாட்டு கிளிகள். இதெல்லாம் மற்ற கலரில் இருக்கிறது பூரா வெளியில் இருக்கிற கிளி, நம்ம இந்தியாவில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்திருந்தால் நம்ம பார்த்துருப்போம்ல. எப்படியா இருந்தாலும் பாருங்கள், எத்தனை வகையாக இருக்குது கிளி, வித்தியாசமாக இருக்குது, அருமையாக பார்க்குறதுக்கு. கொண்டை வச்ச கிளிலாம் இருக்குது, தலை மேலே கொண்டைலாம் இருக்குது. பெரிய வகை, சிறிய வகை. இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தலையில் வந்து கொம்பு வச்ச கிளி. இதுவும் சாம்பல் கலர் தான் இருக்குது. பச்சை கிளியே வந்து இப்போ மும்பை சைடெலாம் அதிகமாக பார்க்க முடியல ஓப்பனாக. நம்ம ஊர் சைடில் இருக்குதா சொல்லுங்கள், பார்க்க முடியுதா நம்ம ஊர் சைடெலாம்? பச்சை கிளி இங்கே பாம்பேலாம் அதிகமாக பார்க்கவே முடியறதில்ல வெளியில். இதையும் ராணி பார்க்கில் தான் பார்த்தேன் ரொம்ப நாள் கழிச்சு. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பச்சை கிளி இதெல்லாம் சேமித்து வைக்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து சுத்தமாக என்னால் பார்க்கவே முடியல அந்த பச்சை கிளியை. பல வகையான கிளி மட்டும் பார்த்தேன், ஆனால் பச்சை கிளி வந்து அதிகம் இந்த இருக்குது பாருங்கள். எல்லா வகையான கிளியும் இங்கே ராணி பார்க்கில் பார்த்தேன். நான் ஒரு 4-5 வகையான கிளிகள் பார்த்தேன். ஆனால் பச்சை கிளி வந்து பார்க்க முடியல ஓப்பனாக. வந்து நம்ம ஊர்லலாம் பச்சை கிளி மேய்ஞ்சிட்டு இருக்கோம், எங்கே வேணாலும் நம்ம ஈஸியாக பார்க்க முடியும். ஆனால் இங்கே பச்சை கிளிலாம் பார்க்க முடியல அதிகமானா நான் அதிகமாக சுத்தமாகவே பார்த்ததில்லைன்னு வச்சுக்கிங்களா. இந்த கூட்டில் தான் பார்த்துருக்கேன் பச்சை கிளி. இங்கே வந்து எப்படின்னா வகையான கிளிகள் நிறையா இருக்குது இந்த கூட்டில். இன்னும் நிறையா வந்து மிருகங்கள்லாம் நிறைய பார்த்தோம். புலி, சிங்கம்லாம், அதெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறோம். சிங்கம் பார்க்க கிடைக்கல, புலி கிடச்சிது பார்க்குறதுக்கு, கரடி கிடச்சிது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், கிளி வித்தியாசமாக மயில் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த கிளி நல்லா வால் நீட்டாக மஞ்சள் அப்புறம் ஆரஞ்சு எல்லாம் மிக்ஸாக இருக்குது அந்த கிளியில். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக. இது பாருங்கள், இது எவ்வளோ பெரிய வாய் உள்ள கிளி பாருங்கள். எல்லாம் கிளிவாக தான், இதுலேயே வாய் எவ்வளோ பெருசு பாருங்கள். நம்ம கொக்கு வாய் மாரி இருக்குதுங்க, நல்லா பெரிய கொக்கு ஒன்று. நீட்டாக கால் நீட்டாக இருக்கும், நல்லா வாய் அவ்வளோ பெருசு இருக்குது இந்த கிளியோடைய வாய். நீட்டு எவ்வளோ பெருசு பாருங்கள், பாப்பே தண்டி வாய். நிறைய விதவிதமாக கண்ணாடி வந்து வச்சுருக்காங்க. அந்த சைடில் வந்து ஜாலி போட்டு வச்சுருக்காங்க, இரும்பு ஜாலி. அந்த பக்கம் பறந்து வெளியே போக முடியாத மாரி. இந்த பக்கம் வந்து கண்ணாடி, ஜனங்களுக்கு பார்க்குறதுக்காக கண்ணாடி வச்சுருக்காங்க. அதனால் வந்து கொஞ்சம் கிளியரன்ஸ் கம்மியாக தெரியுது வச்சுக்கோங்களேன். அப்போ வித்தியாசமான தெரியுது, நேரடியாக பார்க்க தெரியல. அருமையாக பச்சை கிளி பாருங்கள், நல்லா மேயுது.
நம்ம ஊரில் இன்னும் இருக்கும், இங்கெல்லாம் கிடையாது. இங்கே வந்து கூட்டில் தான் பார்க்க முடியுது அச்சா கிளி. இன்னும் வகையான கிளிகள்லாம் நிறையா இருக்குது.